Hello friends, welcome back to the channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்க ரொம்ப சூப்பரா இருக்கோம். எல்லாருக்குமே wish you a merry Christmas. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு vlog தான் பார்க்க போறோம். சண்டே எடுத்த இந்த vlog இது. இங்க எங்க ஏரியால பாத்தீங்கன்னா நல்ல மழை பெஞ்சிட்டு இருந்தது காலையில எல்லாம். மதியானத்துக்கு அப்புறம் நல்ல வெயில் அடிச்சது. பட் காலையில சூப்பரா மழை பெஞ்சிட்டு இருந்தது. climate பாத்தீங்கன்னா ரொம்ப கூலா இருந்தது. நல்லா இருந்தது, சூப்பரா இருந்தது. ஸோ வாங்க அப்படியே வீடியோக்குள்ளே போயிடலாம். நீங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற எல்லா வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸுமே உங்களுக்கு வரும். லஞ்ச்லேருந்து தான் வீடியோ ஸ்டார்ட் பண்ணேன். என்ன பண்ணலாம் லஞ்சுக்கு அப்படின்னும் போது மழையாக இருக்குது. ரசம், குழம்பு, சாதம் இந்த மாதிரிலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ரொம்ப போரிங்காகவும் இருந்தது. ஸோ சிம்பிளாக ஒரு 1 pot ரைஸாக புதினா ரைஸ் பண்ணிடலாம். இந்த மழைக்கும் நல்லா சுட சுட சாப்பிட நல்லா இதமாக இருக்கும் அப்படின்னு. அதுக்கு இங்கே நான் வெங்காயம் 2 வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் பாலும் தண்ணியும் மிக்ஸ் பண்ணி தான் நம்ம வேக வைக்க போகிறோம். டொமேட்டோ பியூரி 2 தக்காளி அரைச்சி பியூரி எடுத்து வச்சுருக்கேன். நான் ரெகுலர் ரைஸில் தான் பண்ணுறேன், பாஸ்மதி ரைஸில் பண்ணல. ஸோ ரெகுலர் ரைஸை கழுகி ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். இதில் புதினா, பச்சை மிளகு, அப்புறமா மல்லி இலை போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அப்புறமா பேசிக்காக நமக்கு மிளகு பொடி, கரம் மசாலாலாம் தேவைப்படும். ஸோ குக்கரில் நான் ஆயில் விட்டு வச்சுருக்கேன். ஆயில் சூடானதுமே பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, சோம்பு போட்டு நம்ம தாளிச்சுக்க போகிறோம். இது ரொம்ப சிம்பிளாக டக்குன்னு முடிச்சிடலாம். கொஞ்சம் க்ளீனிங் வேல்யூ இருக்குது இதுக்கு அடுத்து. அதனால தான் நான் 1 pot ரைஸாக இந்த மாதிரி இன்றைக்கி பண்ணிடுறேன். இப்போ அந்த சோம்புலாம் பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருந்தேன் இந்த 2 வெங்காயத்தை அப்படியே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இந்த மாதிரி பிரியாணி, தக்காளி சாதம் இதுக்கெல்லாம் இந்த மாதிரி புதினா சாதம் இதுக்கெல்லாம் வெங்காயம் நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌனாக வதங்கணும். அந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறமா ஒரு 1 tablespoon ஃபுல்லாக நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட அந்த பச்சை வாசனை போகணுன்னா நம்ம அரைச்சி வச்சிருந்த தக்காளியை நான் சேர்த்துட்டேன். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிட்டு அதில் உப்பு, மஞ்சள் பொடி, இதுக்கு மேலே அந்த ட்ரை பவுடர்ஸ் எல்லாமே நம்ம சேர்த்து விட்டுடலாம். மஞ்சள் பொடி சும்மா ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்தா போதும். எல்லாமே நல்லா வதங்கி நம்ம செய்யும்போது அது டேஸ்ட் சூப்பராக வரும். உப்பு தேவைக்கானது நம்ம சேர்த்துக்கிட்டு, பத்தலைன்னா நம்ம லாஸ்ட்டாக தண்ணியெல்லாம் கொதித்து அரிசி போடும்போது டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். இதுக்கு கொத்தமல்லி பொடி அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பொடி மட்டும் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம பச்சை மிளகா புதினா கொத்தமல்லியோடு சேர்த்து அரைச்சிருக்கோம். அந்த காரமும் இருக்கும். அதோடு சேர்த்து எவ்வளோ உங்களுக்கு பொடியோட காரம் தேவையோ அது சேர்த்து போட்டால் போதும். இப்போ அரைச்சி வச்சது அந்த விழுதியும் சேர்த்துட்டு இது நல்லா தண்ணி அந்த சுருள அளவுக்கு நம்ம இதை வேக விட்டுறணும். மிக்ஸியை கழுவி நிறையா தண்ணி ஊற்றிடக்கூடாது. சும்மா பேருக்கு அது கழுவி விட்டால் போதும், இல்லை விடலைனாலும் பரவாயில்ல. ஆனால் இது நல்லா சுருள வதங்கி அந்த புதினால இருந்த தண்ணியெலாம் பாருங்கள், இந்த அளவுக்கு அது நல்லா சுண்டி வதங்கி வரணும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். நீங்கள் தேங்காய் பால் சேர்த்துக்கலாம், இல்லைனா இதுக்கு பதிலாக தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இல்லை தேங்காய் பிடிக்கல அப்படின்னா இந்த நேரத்தில் நீங்கள் தயிர் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் எனக்கு பிடிக்கும். தேங்காய் பேஸ்ட்டை விட தேங்காய் பால் ஊற்றி பண்ணுறது நல்லாயிருக்கும். எங்கள் அம்மா தேங்காய் பேஸ்ட் போடுவாங்க. பிரியாணிலையும் சரி, வெஜிடபிள் ரைஸ்லையும் சரி, இதுலேயும் சரி தேங்காய் பேஸ்ட் போடுவாங்க. நான் பால் ஊற்றிப்பேன். அப்புறமா அளந்து வச்சிருந்த தண்ணி, நான் ரெகுலர் ரைஸுன்றனால 1 கிளாஸ்க்கு 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி, 1.5 கிளாஸ் அரிசி போட்டிருந்தனால தேங்காய் பாலோடு சேர்த்து 3 கிளாஸ் விட்டுருக்கேன். இப்போ இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும். இந்த நேரத்தில் நீங்கள் டேஸ்ட் பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலைன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், காரம் பத்தலைன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். ரைஸ் சேர்த்தாச்சு. நம்ம ரைஸ் போட்டு ஒரு வாட்டி நல்லா கலரி விட்டுட்டு மூடி போட்டு குக்கர் விசில் வச்சிடலாம்.
என்னோடய குக்கருக்கு வந்து 3 விசில் கிட்ட தேவைப்படும். ரெகுலர் ரைஸுன்றனால 3 விசில் வந்து 3லேருந்து 4 விசில் கூட நான் சில நேரத்துக்கு எனக்கு தேவைப்படும். அது அரிசியை பொறுத்து தான். 20 நிமிஷம் ஊறினாலுமே வந்து எனக்கு வந்து 4 விசில் தான் சம்டைம்ஸ் தேவைப்படும். ஸோ நான் எப்போவுமே வந்து ஒரு 4 விசில் வச்சுப்பேன். இதே நீங்கள் பாஸ்மதி ரைஸில் பண்ணுறீங்கன்னா ஒரு விசில் ஒரு 5 மினிட்ஸ் வந்து சிம் பண்ணி வச்சிங்கனாலே போதும், சூப்பராக வெந்துடும். இப்போ வந்து வெந்துருச்சு பாருங்கள், நல்லா ஆவி பறக்க பறக்க புதினா சாதம் வந்து ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக இருந்தது, நல்ல டேஸ்ட் இருந்தது. இந்த மழைக்கு நல்லா சூடாக சாப்பிடும்போது அப்படியே எதமாக இருந்தது. ஒரு மேலே வந்து நெய் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விட்டுட்டு ஒரு வாட்டி நல்லா கலரி விட்டுருங்க. இந்த ரைஸ் உடஞ்சிரும்லாம் பயம் இருக்காது, ஏன்னா குழஞ்சி போகல, எனக்கு கரெக்டாக இருந்தது. பாஸ்மதி ரைஸ்னால் நமக்கு உடஞ்சிரும்ன்ற ஒரு பயம் இருக்கும், இது உடஞ்சிலாம் போகாது. என்னோடய ரைஸ்க்கு 4 விசில் வந்து விட்டால் கரெக்டாக இருக்கும் தெரியும், அதனால் அந்த மாதிரி நான் கரெக்டாக விட்டுட்டேன். ஸோ பிளேட்டிங்கும் பண்ணிட்டேன். இந்த மாதிரி அழகாக பிளேட் பண்ணி அதுக்கு தொட்டுக்கு அப்பளம், ஊறுகாய், ரைத்தா வச்சு இன்றைக்கான லன்ச் ரொம்ப சிம்பிளாக கடன்னு முடிச்சாச்சு. நல்லா ஆவி பறக்க பறக்க வந்து ரைஸ் இருக்குது. அப்படியே போய் நான் சாப்பிட வேண்டியதான். சாப்பிட்டுட்டு அப்படியே வீடியோ வந்து கண்டினியூ பண்ணலாம். இங்கே வந்து ஹேர் பேக் அவருக்காக போடலான்னு சொல்லிட்டு அவருக்கு ரொம்ப ஹேர் வந்து கொட்டிகிட்டே இருக்குது. தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம். 4 பீஸ் தேங்காய் வந்து அரைச்சி பால் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு வாழைப்பழம், ஒரு முட்டை, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டு அதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி இந்த தேங்காய் பாலில் வந்து நம்ம சேர்த்துடலாம். தேங்காய் பாலில் சேர்த்துட்டு அதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம்னா நமக்கான ஹேர் பேக் வந்து ரெடி ஆகிடும். தேங்காயில் வந்து அவ்வளோ ஒரு சத்து இருக்குது. பனானாலையும் சரி, அப்புறமா வந்து முட்டையிலையும் சரி, இது 3மே வந்து ஹேருக்கு வந்து ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு ஃபுட்டுன்னு சொல்லலாம். தேங்காய் வந்து சேர்க்குறனால பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அந்த டேமேஜ்லேருந்து வந்து தடுக்கும், முடி வந்து உடையாது, டேமேஜ் இல்லாமல் வந்து முடியை வந்து தடுத்து வைக்கும். அதனால் நமக்கு தேங்காய் பால் வந்து ரொம்பவே வந்து ஹேருக்கு வந்து நல்லது. பனானாவில் பார்த்திங்கன்னா அதே மாதிரி பனானாவுமே வந்து முடியை நல்லா சாஃபன் பண்ணும், நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்கும், முடி வந்து நல்லா நரிஷ் பண்ணும் முடியை. அதனால் பனானாவுமே வந்து ஒரு சூப்பர் ஃபுட் தான் வந்து ஹேருக்கு. எக்குமே வந்து ஒரு எக்கு வந்து ரொம்பவே ஒரு சூப்பரான ஃபுட்டு. அது எக் யோக் வந்து ரொம்ப நல்லது. எக் யோக் பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு நல்ல ஒரு க்ரோத்துக்கும் ஒரு ஹெல்த்தியான ஹேருக்கும் வந்து எக் வந்து ரொம்ப வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். எக் யோக், எக் எப்போவுமே நீங்கள் ஹேருக்கு போடும்போது இது 2மே சேர்த்தே போடுங்க. ஒரு சூப்பரான ஃபுட்டுன்னு சொல்லலாம். நம்மளோட முடிக்கு வந்து இது வந்து ஒரு சூப்பரான ஃபுட் எக்குன்றது வந்து. இது 3மே வந்து ஒரு நல்ல ஒரு பொருள் தான். இது இல்லாமல் வந்து கஞ்சி தண்ணி, அதுக்கப்புறமா வந்து ரைஸு, ஆலோவேரா, அந்த மாதிரி நிறையா இருக்குது. நான் இனி ஃப்யூச்சர் வீடியோஸில் வந்து நான் இந்த மாதிரி ஹேர் மாஸ்க்கு, ஃபேஸ் மாஸ்க் இதெல்லாம் வந்து உங்கள் கூட நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். அவருக்கு வந்து அப்ளை பண்ணிட்டு அவர் கூட அப்படியே பேசிகிட்டே அரட்டை அடிச்சுட்டே நாங்கள் 2 பேரும் வந்து அவருக்கு வந்து அப்ளை பண்ணிட்டேன். இது வந்து ஒரு 1/2 அன் ஹவர் அப்படியே நீங்கள் வந்து விட்டிங்கன்னா அது நல்லா காஞ்சிரும். அவர் வந்து அங்கே மொபைல் பார்த்துட்ருக்காரு. நான் அவர் மண்டே மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி வீடியோ எடுத்தேன். இது காஞ்சதுக்கப்புறமா ஒரு மைல்டு ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிவிட்டு அப்புறமா நல்ல ஒரு கண்டிஷனர் போட்டிங்கன்னா ஹேர் வந்து சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஹேர் பேக்ஸ்லாம் வந்து ஒரு 15 டேஸ் அந்த மாதிரிலாம் வந்து போடுறது வந்து நல்லது. முடி இவருக்கு வந்து ரொம்ப முடி வந்து கொட்டிகிட்டே இருந்தது. ஸோ அதனால் நான் வந்து அவருக்கு இந்த ஹேர் பேக் இன்றைக்கி போட்டு விட்டுட்டேன். அது முடிஞ்சதுக்கப்புறமா நான் வந்து ஃப்ரிட்ஜு மெயினாக இன்றைக்கி வீடியோ எடுத்ததே நான் வந்து க்ளீனிங்காக தான். இந்த ஃப்ரிட்ஜு பார்த்திங்கன்னா ரணக்கொடூரமாக இருந்தது. நானாக இப்படி வச்சுருக்கேன் அப்படின்ற மாதிரி எனக்கே வந்து ரொம்ப கன்றாவியாக ஃபீல் பண்ணேன். என்ன இது மேலே எத்தனை வாட்டி க்ளீன் பண்ணாலும் இந்த மேலே இப்படி தான் இருக்குது ஃப்ரிட்ஜ் மேலே. இன்றைக்கி வந்து ஃபுல்லாகவே ஃப்ரிட்ஜை வந்து நான் க்ளீன் பண்ணிட்டேன். ஃப்ரிட்ஜ் வந்து நிறைய கரை, வெளியில் பார்த்திங்கன்னா நிறைய கரையாக இருந்தது. ஆஹான் வந்து இந்த பேட்டு கையில் எது கிடைக்குதோ அதை அதை வச்சு அடித்து அங்கங்கே டென்ட் ஆகிடுச்சு ஃப்ரிட்ஜு. புது ஃப்ரிட்ஜு 1 இயர் தான், 1.5 இயர்ஸ் தான் ஆகுது. பட் ஆனால் இது ரொம்ப வஸ்ட்டாக இருக்குது. இதுக்கு முன்னாடி நான் ஒரு பழைய ஃப்ரிட்ஜ் வச்சுருந்தேன். அது வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்தது ஹையரு. அது ரிப்பேர் ஆனும்போது அவரே வந்து சொன்னார், ஃப்ரிட்ஜு சூப்பராக இருக்குது, நீங்கள் ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணிக்கிறதுனா பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ ஃப்ரிட்ஜு உள்ளே வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது. நான் இந்த வீடு இந்த வீடு ஷிஃப்ட் ஆகிறதுக்கு முன்னாடி நான் வந்து இதை க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வரணும்னு நினச்சேன். பட் அதுக்கான டைம் எனக்கு கிடைக்கல. ஸோ இங்கே வந்து தான் வந்து க்ளீன் பண்ணணுன்னு இருக்குது போல். எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா எவ்வளோ கன்றாவியாக இருக்குது. நான் அது பொருள் இருந்த போது கூட எனக்கு தெரியல, பொருள் எடுத்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது.
ஸோ இதை வந்து இன்றைக்கி க்ளீன் பண்ணிடலாம். அப்படியே ஒரு ரேக்காக எடுத்துகிட்டு ஃபுல்லாக வந்து அந்த இதெல்லாம் நம்மளால் எடுக்க முடியும், எல்லாமே வந்து டிட்டாச்சபிள் தான், எடுத்துடலாம். எல்லாமே எடுத்துகிட்டு வந்து நம்ம வந்து அதை சுத்தமாக ஒரு துணியை வச்சு தொடச்சி, ஈர துணி வச்சு தொடச்சிடலாம். பெருசாக வந்து துடைக்கும் போது எனக்கு கஷ்டம் தெரில, ஈஸியாக வந்துருச்சு. ஸோ ஒரு ரேக்காக வந்து கழட்டி எடுத்துகிட்டு போய் நான் கிச்சனில் போட்டுட்டு வந்து எடுத்துகிட்டு இருந்தேன். எனக்கு அந்த ட்ரே வந்து எடுக்க வரல, ரொம்ப நேரமாக அதை பிடிச்சி இழுத்துட்டே இருந்தான். என் ஹஸ்பண்ட் அங்கே வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, உடச்சிடாத. அப்புறமா அவர் சொல்லி கொடுத்தாரு, அதை இப்படி மேலே புஷ் பண்ணி வெளியில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறமா அதை எடுத்து அதையும் தேய்க்க போட்டுட்டு, அதுக்கப்புறமா பாருங்கள், அதை எடுத்ததுக்கப்புறம் அந்த இடத்துல பார்த்திங்கன்னா அவ்வளோ கரை இருந்தது. என்னடா இது, நம்மளாடா இந்த ஃப்ரிட்ஜ் இப்படி வச்சுருந்தோன்ற மாதிரி இருந்தது. ஸோ இந்த துணியை வச்சு நம்ம வந்து ஃபுல்லாக அழகாக வந்து மேலே ஃபஸ்ட்டு தொடச்சிடலாம். நான் ஃபஸ்ட்டு மேலே ஃப்ரீசர் பாயிண்ட்டை தொடச்சிட்டு அதுக்கப்புறமா தான் கீழே வந்தேன். அந்த செக்ஷனை முடிச்சிட்டோன்னா அதுக்கப்புறம் கீழே போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும் இல்லையா, ஒரு செக்ஷனாக முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. என்னன்னா எனக்கு இதில் வந்து ஒரு விஷயம் வந்து ஷேர் பண்ணோம் அப்படின்னா, நம்மளுக்கு வந்து வீட்டில் நிறைய வேலை இருக்குது. ஒரு நாள் ஒரு வேலை செஞ்சோன்னாலே வேலை வந்து முடியாது. அந்தளவுக்கு வந்து நமக்கு க்ளீனிங் ஒர்க் இருக்குது, வீட்டில் பாப்பாவை பார்த்துக்கிற வேலை இருக்குது, அந்த மாதிரி நிறைய இருக்குது. ஒரு சில மோட்டிவேஷ்னல் டிப்ஸ் உங்கள் கூட எனக்கு ஷேர் பண்ணிக்கணும்னு தோணும். என் லைஃப்பில் நடந்த ஒரு சில விஷயங்களை தான் வந்து நான் வந்து ஒரு லெசனாக எடுத்து நான் இப்போ வரைக்கும் போயிட்டுருக்கேன். அதில் நான் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா, யாரையுமே நம்ம நம்பக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து நான் வந்து ரொம்ப லேட்டாக இப்போ ரீசெண்டாக தான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ நான் வந்து எப்படின்னா, சீக்கிரமாக எல்லாரையுமே வந்து பிலீவ் பண்ணுற ஒரு பொண்ணு. டக்குன்னு யாராவது என்கிட்ட பேசினா ஓகே இவங்க ரொம்ப நல்லவங்க, அப்படி ரொம்ப நல்லா நம்ம மேலே ரொம்ப அக்கறையாக இருக்காங்க, அந்த மாதிரி வந்து நான் பிலீவ் பண்ணுவேன். பட் அது வந்து ரொம்ப தப்பு அப்படிங்கிறதுலாம் வந்து போக போக கொஞ்சம் அனுபவங்கள் தான் வந்து நமக்கு சொல்லிக் கொடுக்கும் இல்லையா. அந்த மாதிரி எனக்கு வந்து அனுபவங்கள் தான் வந்து நிறைய சொல்லிக் கொடுத்தது. இப்போ நிறைய விஷயங்கள் நான் வந்து மாறியிருக்கேன். ஸோ எனக்கு என்னென்னா, எப்போவுமே வந்து வீடு வேலை என்னை சுற்றி நான் வந்து எப்போவுமே ஆக்குப்பைடாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் நினச்சிட்டே இருப்பேன். எனக்கும் வந்து இப்போது அஹான் வளர வந்து கரெக்டாக இருக்குது. நமக்கு காசிப் பேச வேண்டிய அவசியம் இருக்காது. காசிப் பேசுகிறனால நமக்கு எதுவும் வந்து பெருசாக கிடைக்க போகிறதில்ல. இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம வந்து யார்கிட்டையும் நம்மளை வந்து நம்மளோட எந்த பர்சனலையுமே வந்து ஷேர் பண்ணாமல் இருக்கிறது வந்து ரொம்பவே வந்து நல்லது. ஏன்னா நான் நிறைய அந்த மாதிரி ஷேர் பண்ணி என்கிட்ட முன்னாடி நல்லா பேசுவாங்க, அப்படியே என் பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு நான் அந்த சைடு கூட போயிருந்துருக்க மாட்டேன். அந்தளவுக்கு வந்து நம்மளை பற்றி பேச ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ அதெல்லாம் நமக்கு தேவையில்லாமல் இந்த மாதிரி எங்கேஜ்டு அந்த மாதிரி க்ளீனிங் ஒர்க்கு இல்லை நமக்கு வேறு ஏதாவது டேலண்ட் இருந்ததுன்னா அதில் நம்ம ஷோ பண்ணிட்டு போனோன்னா வந்து ரொம்பவே வந்து கரெக்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போ வந்து மேலே ஃபுல்லாக வந்து தொடச்சிட்டேன். என்னோட அந்த ஸ்ப்ரே பாட்டில் வீடு க்ளீன் பண்ணும்போது எங்கே போட்டேன்னு தெரில. ஸோ அதனால் வந்து நான் ஒரு ஜக்கில் வந்து தண்ணியும் விம் லிக்விடும் போட்டு அந்த கிச்சன் டிஷ்யூ இருக்குல்ல அதை வச்சு நல்லா வந்து ஃபஸ்ட்டு ட்ரை டவல் போட்டு தொடச்சிட்டு அதுக்கப்புறமா அந்த ஈர டவல் போட்டு மேலே ஃப்ரீசர் பாயிண்ட்டை தொடச்சிட்டு அதே சேம் தான் வந்து இப்போ கீழேயும் வந்து நான் பண்ணிகிட்ருக்கேன். கீழேயும் வந்து ஒரு வாட்டி ஃபுல்லாக வந்து அந்த ட்ரை டவல் போட்டு நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறமா அதே மாதிரி ஈர டவல் போட்டு நம்ம தொடச்சிட போகிறோம். எனக்கு வந்து பெருசாக கஷ்டம் நான் நினச்சேன், ஐயோ ரொம்ப அழுக்காக இருக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குமோ அப்படின்னு நினச்சேன். இல்லை, ஒரு வாட்டி நம்ம துடைக்கும் போதே பார்த்திங்கன்னா அந்த டவல் வச்சு டிஷ்யூ வச்சு துடைக்கும் போதே வந்து ஈஸியாக வந்து வந்துருச்சு. அதனால் பெருசாக எனக்கு அது ஒன்றும் கஷ்டமாக தெரியல. இதை வந்து சோம்பேறித்தனப்பட்டனால தான் வந்து இவ்வளோ நாள் நான் வந்து இதை பண்ணாமல் இருந்தேன். ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஆக்சுவலி நான் ஃப்ரிட்ஜில் கை வச்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. என்னென்னா, நம்ம வந்து இது க்ளோஸ் பண்ணி தானே வைக்கிறோன்றனால இதில் வந்து ஒரு கான்சன்ட்ரேட் பண்ணாமல் இருந்துட்டேன்னு நினைக்கிறேன். நான் அந்த மாதிரி மோஸ்ட்டாக இருக்க மாட்டேன். பட் எப்படி நான் இதை இப்படி பண்ணேன்னு தெரியல. ஓகே, இதுவுமே எனக்கு ஒரு லெசன். நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணக்கூடாது, இதுக்குமே ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நம்ம வந்து க்ளீன் பண்ணிடணும் அப்படிங்கிறது இப்போ இது ஒரு விஷயமாக நானே வந்து என்னை எடுத்துக்கிறேன். ஏன்னா எனக்கே ஃப்ரிட்ஜை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இன்னைக்கு எப்படியாவது இதை க்ளீன் பண்ணி ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இன்றைக்கி இதை ஸ்டார்ட் பண்ணேன். கடைசியாக லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உட்காந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஸோ சப்பலாங்கால் போட்டு நல்லா உட்காந்துட்டேன். கீழே உட்காந்துட்டு ஃபுல்லாக நீட்டாக ஃப்ரிட்ஜை வந்து தொடச்சிட்டேன். இதுக்கு நடுவில் வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருந்தான். பட் ஆனால் அவங்க அப்பா ரொம்ப பாவம், ரொம்ப கஷ்டப்பட்டு அவனை சமாளிச்சுட்டே இருந்தார். ஃப்ரிட்ஜை வந்து நீட்டாக தொடச்சி இந்த ட்ரேஸ் எல்லாம் வந்து என்ன பண்ணிட்டேன்னா நல்லா வாஷ் பண்ணி அதே மாதிரி ஒரு ட்ரை டவல் வச்சு நல்லா தொடச்சிட்டேன். ஏன்னா வெயில் இல்லை, வெளியில் காய வச்சு இது உள்ளே வைக்கிறதுக்கு வந்து வெயில் இல்லை. ஸோ எல்லா ரேக்கையுமே வந்து நல்லா ஒரு ட்ரை டவல் போட்டு தொடச்சி நீட்டாக வந்து ப்ளேஸ் பண்ணிட்டேன். அந்த இடத்துல வந்து அதை வந்து ஃபிக்ஸ் பண்ணியாச்சு.
வெயில் இருந்ததுன்னா நம்ம வெயிலில் கொண்டு போய் வச்சுருந்தோன்னா நல்லாவே காஞ்சிருக்கும். பட் வெயில் இல்லாதனால நான் டவல் போட்டு தான் தொடச்சேன். ரொம்ப ரோல் ஆகுது எனக்கு. சரி பரவாயில்ல, அதனால் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறமா உள்ளே ஃபுல்லாக க்ளீன் பண்ணதுக்கப்புறமா மேலே வந்து துடைக்க ஆரம்பிச்சிட்டேன். மேலே தான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அந்த அவுட்டர் பார்ட்டில் வந்து நிறைய கரை இருந்தது இல்லையா, அது வந்து அழுத்தி தேய்க்கிறதுக்கு தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஆனால் அது ஏன் அப்படி ஆச்சுன்னு எனக்கு தெரியல. அவங்க அப்பா அங்கேருந்து சொல்லிகிட்டே இருந்தார், அந்த ஃப்ரிட்ஜ் வந்து டென்ட் ஆகிடுச்சுன்னு சொல்லிகிட்டே இருந்தார். கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். நிறைய அப்படியே பள்ளமாக ஆயிடுச்சு. ஃப்ரிட்ஜை வந்து ஃபுல்லாகவே சுற்றிலும் தொடச்சிட்டேன். இந்த சைடு அந்த சைடு எல்லாமே ஃப்ரிட்ஜை வந்து நகர்த்தி தொடச்சாச்சு. சைடு துடைக்கும் போது கூட எனக்கு பெருசாக கஷ்டம் தெரில. அந்த ஃப்ரண்ட் போர்ஷன் துடைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. எவ்வளோ துடைச்சாலும் வந்து போகவே இல்லை. பின்னாடி இருந்த ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டே என்கிட்ட சொல்லிகிட்டே இருந்தார், இங்கே இருக்குது அங்கே இருக்குது, பார்த்து துடைக்க இன்னுமே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா வந்து எனக்கு துடைக்கும் போது இந்த இடத்துல வந்து தெரியல, அது க்ளீனான மாதிரி இருந்தது. ஆனால் அவர் பார்க்கும்போது அங்கேருந்து பார்க்கும்போது இங்கே அழுக்கு தெரியுதுன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. அதை கேட்டு அவர்கிட்ட தெரியுதாப்பா இருக்கா சரியாயிடுச்சா அப்படின்னு கேட்டு வந்து ஃபுல்லாக தொடச்சி விட்டுட்டே இருந்தேன். ஸோ இந்த சண்டே வந்து இந்த க்ளீனிங்கில் தான் எனக்கு போச்சு. சாப்பிட்டதெல்லாம் வந்து அப்படியே ஜீரணமாயிடுச்சு. நம்ம சாப்பிட்டு உடனே வந்து வேலை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நான் கொஞ்ச நேரம் கூட ரெஸ்ட் எடுக்கவே இல்லை. அதனால் சாப்பிட்டதெல்லாம் வந்து டப்புன்னு ஜீரணமான மாதிரி அப்படியே டைஜஸ்ட் ஆகிடுச்சு. ஸோ மேலே வந்து அழகாக வந்து செட் பண்ணி வச்சுருக்கேன். ஹோப் அது அப்படியே இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஃப்ரிட்ஜும் வந்து முன்னாடி நல்லா தொடச்சிட்டு பார்க்கும்போது அழகாக இருந்தது. ஃப்ரிட்ஜே ரொம்ப புதுசாக இருக்க மாதிரி எனக்கு இருந்தது. ஆனால் அந்த டென்ட் ரொம்ப எனக்கே வந்து பார்க்கும்போது கஷ்டமாக இருந்தது. உள்ளேயும் வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணி அதாவது என்னென்ன வைக்கணுமோ அதெல்லாமே வச்சுருக்கேன். நான் ஃப்ரிட்ஜ் டூர் வந்து தனியாகவே போடுறேன். ஏன்னா நான் இப்போதைக்கு எதுவுமே என்கிட்ட ஃப்ரிட்ஜ் வந்து இப்போ காலியாக தான் இருக்குது. ஏன்னா மந்த் எண்டு எல்லாமே காலி ஆகிடுச்சு. இனி வாங்க வேண்டியதெல்லாம் வாங்கிட்டு தான் நான் புதுசாக ஃப்ரிட்ஜ் டூர் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் வந்து அப்படியே வெளியில் கிளம்பிட்டோம். வெளியில் எங்கே போகலான்னா பீச்சுக்கு போனோம். பெசநகர் பீச் தான் போயிருந்தோம். பெசநகர் பீச் என்ட்ரன்ஸ் ஆனோன்னே பார்த்திங்கன்னா அவனுக்கு ஐஸ்கிரீம் கடை வந்து கண்ணில் மாட்டிடுச்சு. ஐஸ்கிரீம் வேணும் அப்படின்னு நாங்கள் அழுதுகிட்டே இருந்தான். நான் அவங்க அப்பா வந்து வந்த உடனேலாம் வாங்கி தர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வாங்கியே தரல. மார்னிங்லாம் மழையாக வேறு இருந்தது. அதனால் வேண்டாம், கொஞ்சம் அவனுக்கு கோல்டாகவும் இருந்தது. வேண்டாம் நான் எவ்வளோ ட்ரை பண்ணார். ஆனால் வந்து அவன் கேட்கவே இல்லை. அப்படியே அவனை எப்படியோ சமாளித்து அவனை கூட்டிகிட்டு போனால் அவன் ஓட ஆரம்பிச்சிட்டான். என்னால் அவனை வீடியோ எடுக்கவே முடியல. உங்களுக்கு தெரியுதான்னு கூட தெரியல. அவன் அங்கே போயிட்டுருக்கான். அப்படியே குடுன்னு ஓடுறான். அவங்க அப்பா பேக்கில் வந்து ஓடிட்டே இருக்காரு. ஆனால் அவராலையும் அவனை வந்து பிடிக்க முடியல. அப்படியே போகிற வர கடையில் எல்லாம் இது வேணும் அது வேணும்னு கேட்டுகிட்டே இருந்தான். அந்த பலூன் அந்த லைட்டிங்லாம் இருக்குது இல்லையா, அது ஒரு தடவை அவர் இங்கே வந்திருந்தப்போ வாங்கி கொடுத்துருந்தாங்க. இதே பெசநகர் பீச் வந்தப்போ அது வாங்கி ஒரு 5 நிமிஷம் கூட அவளை பாட்டாக எல்லாத்தையும் கலட்டி எடுத்துகிட்டு அவங்க அப்பா அதுலேருந்து நான் வாங்கியே தரமாட்டேன், உனக்கு இன்னும் அதெல்லாம் வச்சு விளையாட தெரியல, ஸோ அதெல்லாம் வாங்கி தரமாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. திருப்பி அவனுக்கு ஐஸ்கிரீம் மாட்டினால அவன் அப்படியே பின்னாடி ஓடிட்டே இருந்தான். ஃபைனலாக அவங்க அப்பா வந்து அவன் ரொம்ப அழுதுட்டான்னு சொல்லி வந்து வாங்கி கொடுத்துட்டு இருந்தார். அவன் வந்து அந்த ஐஸ்கிரீம் தம்பிக்கிட்ட ஏதோ பேசிட்டு ஐஸ்கிரீமை வாங்கிட்டு வந்துட்டான். ஆனால் வந்து அவனுக்கு ஃபுல்லாகவே நாங்கள் வந்து கொடுக்க மாட்டோம். சும்மா அவன் கேட்குறான் அப்படிங்கிறதுக்காக வந்து சும்மா தான் அவனுக்கு கொடுக்கறது. ஒரு 2 வாய் அவனுக்கு அந்த டேஸ்ட் மட்டும்தான் வந்து அவர் எடுத்துப்பார். அதுக்குள்ளே அவங்க அப்பா ஏதாவது நைஸ் பண்ணி அவனை ஏமாற்றி அவர் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிடுவார். பாதி வந்து 3/4வாசி அவங்க அப்பா தான் சாப்பிடுவார். சும்மா அவனுக்கு வாங்கி கொடுத்தோம் அப்படின்றதுக்காக அந்த கப்பை வச்சு அவன் வந்து சும்மா லாஸ்ட்டாக நக்கிட்டு இருப்பான், அவ்வளோதான் செய்வான். இந்த பாருங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டார் அவர். எப்போவுமே ஐஸ்கிரீம் வாங்கினா அவங்க அப்பா அவன் 2 பேர் தான். பெருசாக நான் ஐஸ்கிரீம் வந்து அவ்வளோவா சாப்பிட்டுக்க மாட்டேன். அவங்க அப்பாவுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் ஐஸ்கிரீம். அதனால் வந்து அவனோட பேரில் இவர் தான் வந்து ஐஸ்கிரீம் சாப்பிடுவார். ஆனால் அவனை ஏமாற்றி சாப்பிட்ருவார். அவன் குழந்தைக்கு தெரியாது, அவனை ஏமாற்றி இவர் சாப்பிட்ருவார்.
எப்படியாவது இவனை வந்து எல்லா சண்டேஸும் வந்து வெளியில் கூட்டிகிட்டு வந்துடுறது. ஏன்னா குழந்தை வந்து வீட்டுக்குள்ளேயே இருக்கான், என்னையும் அவரையும் மட்டும்தானே பார்த்துட்ருக்கான். அந்த நேரத்தில் ஒரு நாய் வந்தது. அந்த நாய்க்கு வந்து ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்கனா அவங்க அப்பாவை ரொம்ப சேட்டை பண்ணிட்டு இருந்தான். அவங்க அப்பாடைய நாய்க்கெலாம் ஐஸ்கிரீம் கிடையாது, வா போகலான்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிட்டோம். அங்கேருந்து வந்து எனக்கு அங்கே இருக்க அது ஏதோ வேணும் அப்படின்னு கேட்டுட்டு இருந்தான். பட் எதுவுமே வந்து வாங்கி கொடுக்க மாட்டார் அவங்க அப்பா. வெளியில் கூட்டிகிட்டு வந்தால் குழந்தைக்கு அது வந்து ஒரு ஹேபிட் ஆகிடும் அப்படின்றனால வந்து எதுவுமே அங்கே வந்து வாங்கி தர்றதெல்லாம் இல்லை. அவனை வந்து வெளியில் கூட்டிகிட்டு வரணும், அவன் நல்லா விளையாட வைக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான். ஏன்னா வீட்டுக்குள்ளேயே குழந்தை இருக்கனால நம்ம வெளியில் கூட்டிகிட்டு வந்தால் குழந்தை வந்து விளையாடும், 4 பேரை பார்க்கும்போது அவன் மிங்கிள் ஆகும். இன்னும் அஹான் வந்து யாரு கூட டக்குன்னு மிங்கிள் ஆக மாட்டேங்கிறான். ஸோ அவன் நிறைய பேர் கூட மிங்கிள் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் ட்ரை பண்ணுறோம். அவன் ஏன்னா என்னையும் அவரையும் மட்டும்தானே அவன் பார்க்குறான், வேறு யாரையும் அவன் பார்க்குறது இல்லை பெருசாக. அதனால் அவன் யார் கூடயும் மிங்கிள் ஆக மாட்டேங்கிறான். அப்புறமா மண்ணில் வந்து விளையாடவே மாட்டேன்ட்டான். மண் காலில் விட்டுது, நான் விளையாட மாட்டேன், அப்பா மண்ணின்னு சொல்லிகிட்டே இருந்தான். அதுக்கப்புறமா அவங்க அப்பா எதோ அட்ஜஸ்ட் பண்ணி அவனை என்னென்னவோ கதையெல்லாம் சொல்லி அவனை அப்படியே வந்து விளையாட வச்சிட்டாரு. குழந்தை மண்ணிலலாம் விளையாடுறது வந்து நல்லது தான். பீச் மண்ணிலலாம் வந்து விளையாடணும். குழந்தை எவ்வளோ விளையாடுதோ அவ்வளோ நமக்கே தெரியும். நல்ல குழந்தைக்கு வந்து ஒரு டைஜஷன் இருக்கும், நல்ல ஒரு ஸ்லீப் இருக்கும், எல்லாமே இருக்கும். அதனால் வந்து வாரத்தில் ஒரு நாள் டைம் நமக்கு அதுதானே கிடைக்கிது. அதனால் அந்த டைம் வந்து அவனுக்காக அந்த ஈவினிங் வந்து கண்டிப்பாக வந்து நாங்கள் ஸ்பெண்ட் பண்ணிடுறது. அவன் வந்து கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் வந்து கொஞ்சம் ஹெசிடேட் பண்ணான், வேண்டாம் போகலாம் வீடுன்னு சொல்லிட்டு இருந்தான். அப்புறம் அவங்க அப்பா விளையாட ஆரம்பிச்சோன்னா அவங்க அப்பா கூட வந்து அவன் ரொம்ப ஜாலியாக விளையாண்டுட்டே இருந்தான். அவருமே வந்து பார்த்திங்கன்னா அவன் கூட வந்து இறங்கி விளையாடுவாங்க. அந்தளவுக்கு அவனுக்கு ஒரு நல்ல ஒரு பெஸ்ட் கம்பேனியன்ஷிப்னால் அவங்க அப்பா தான். அவங்க அப்பா இருந்தால் அவனுக்கு எதுவுமே வேண்டாம், யாருமே வேண்டாம், அவங்க அப்பா மட்டும் போதும். ஆனால் அவங்க அப்பா கிட்ட தான் சேட்டையும் அதிகமாக பண்ணுவான். அட்வான்டேஜ் அவர்கிட்ட தான் அவனால் நிறையா எடுத்துக்க முடியும். என்கிட்ட அந்தளவுக்கு சேட்டை பண்ண மாட்டான். ஆனால் அவங்க அப்பா இருந்தால் சேட்டை ஓவராக இருக்கும். அவங்க அப்பாவும் வந்து குழந்தைன்னு அப்படியே வந்து அவனுக்கு ஏற்ற மாதிரியே போயிடுவார். அங்கே ஒரு பலூன் அந்த ஷூட் பண்ணுவோம் இல்லையா, அந்த பலூன் கடையில் போய்ட்டு அந்த பலூனை பிடிச்சி வலிச்சு இழுத்துட்டே இருந்தான். எனக்கு பயமாக இருந்தது, எங்கே எல்லாமே உடஞ்சிட போதும், பாவம் அந்த அக்காவுக்கு அப்புறம் தான் பிரச்சனை ஆகிட போகுது அப்படின்ட்டு திட்ட போகிறாங்க அப்படின்ட்டு. அப்புறம் அந்த அக்கா வந்து அந்த பலூன் எடுத்து அவன்கிட்ட கொடுத்தாங்க. அவன் அந்த பாலுன்னு நினச்சி தூக்கி போட்டு விளையாண்டுட்டு இருந்தான். அவங்க அப்பா வந்து அதை பிடிச்சி அது காற்றுல பறக்குது பிடிச்சி கொடுத்துட்டே இருந்தாங்க. ஆனாலும் அவன் வந்து அதை தூக்கி போட்டு விளையாண்டுட்டே இருந்தான். ஒரு டைமுக்கு அப்புறம் அந்த பலூன் போயிடுச்சு, எங்கேயோ காற்றுல பிடிக்க முடியல. இதெல்லாம் பார்த்திங்கன்னா என் தங்கச்சிக்கு தான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக விளையாடுவா. இங்கே வந்து அந்த ரிங் போடுறது, பலூன் ஷூட் பண்ணுறது, இந்த மாதிரி அந்த கிளாஸ் அடிக்கிறது, பால் வச்சு கிளாஸ் அடிக்கிறது, அதெல்லாம் வந்து அவளுக்கு தான் பயங்கர இன்ட்ரெஸ்ட்டு. அவளை நான் இந்த நேரத்தில் ரொம்ப மிஸ் பண்ணுறேன், கண்டிப்பாகவே மிஸ் பண்ணுறேன். அவ்வளோதான். பீச்சில் வந்து பார்த்திங்கன்னா சண்டே இல்லையா, கூட்டமும் வந்து நிறையா இருந்தது. அதனால் அப்படியே வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான். அவன் வந்து நல்லா ஜாலியாக டைம் வந்து இங்கே ஸ்பெண்ட் பண்ணால், நல்லா விளையாண்டான். ஸோ ரொம்ப ஹாப்பி. அதனால் அப்பாவும் பையனும் முன்னாடி நடந்து போயிட்டுருக்காங்க. நான் அப்படியே நாமளும் கிளம்ப வேண்டியதாக. போகிற வழியில் வந்து டின்னர் முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அவ்வளோதான். இன்றைக்கான டே எங்களுக்கு இப்படி தான் போச்சு. டின்னர் வந்து அவங்க அப்பாவை அவன் சாப்பிட விடல. அவனுக்கு ஒரு பிளேட்டில் ஃபஸ்ட்டு நாங்கள் கொடுத்தோம். அவன் சாப்பிட்டுட்டு அவங்க அப்பா என்ன ஆர்டர் பண்ணுறானோ அந்த பிளேட்டை தள்ளிட்டு இவன் இந்த பிளேட் எடுத்து வச்சு சாப்பிட்டு இருந்தான். அவங்க அப்பாவுக்கு வந்து அவன் கொடுக்கவே இல்லை. ஸோ ஓகே பரவாயில்ல, குழந்தை வந்து சாப்பிட்றான் அப்படின்ட்டு அவங்க அப்பாவும் வந்து விட்டுட்டாங்க. ஸோ அவ்வளோதான். இந்த vlog நான் இதோட முடிச்சுக்கிறேன். இதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை. இதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு போய்ட்டோம். அவ்வளோதான். டின்னர் முடிச்சுட்டு வீட்டுக்கு போய்ட்டோம். அஹான் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணான். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.